ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். புடலங்காயை நல்லா கழுவி வச்சுருக்கேன். புடலங்காயை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போடுறேன். கடுகு போட்டேன், உளுத்தம்பருப்பு போடுறேன். போட்டிருக்கேன். வெங்காயம் போடுறேன். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். கொஞ்சம் நல்லா வசக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வசக்கினா நல்லா டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வசங்கிடுச்சு. இப்போ நறுக்கி வச்ச புடலங்காயை போடுறேன். இது நல்லா வசக்கி விட்டுலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம், வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். அடிக்கடி மூடியை திறந்து பார்த்து கொஞ்சம் கிண்டி விடலாம். இன்னும் தண்ணி வத்தலை. நான் மீடியமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மூடி போட்டு வேக வைக்கலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி விடாமல் சிம்மில் 2 சுற்றி எடுத்துக்கலாம். நான் தேங்காய் கொஞ்சம் குறைவாக தான் போட்டுக்கிறேன். தேங்காய் கூட போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் 2 சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். காய் வெந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போடுறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். ஒரு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது வத்தட்டும். தண்ணி கொஞ்சம் வத்திடுச்சு. இப்போ அரைச்ச தேங்காயை அதில் போடுறேன். நல்லா பரட்டி விடலாம். டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் புடலங்காய் இந்த வெயில் காலத்தில் நிறைய சேர்த்திக்கலாம். ஏன்னா அந்த நீர்ச்சத்து உள்ள காய், அதனால் நம்ம அடிக்கடி சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பருப்பு போட்டும் பண்ணலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாகவும் இருக்கும், இது டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். டேஸ்டான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்க்யூ.